ஹலோ மக்களே, வெல்கம் டு நிம்மிஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சாதம், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. இது வறுத்து அரைச்சி நம்ம செய்கிறதுனால இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக தக்காளி குழம்பு நம்ம அப்படியே வதக்கி விடுவோம். இதை நம்ம தக்காளியும் வதக்கி விட்டு மசாலா சாமானமும் வதக்கி விட்டு நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வானலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஸ்பூன் அரிசி, 1.5 ஸ்பூன் மல்லி, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு 4 இலை கருவேப்பிலை, ஒரு 5 பல் பூண்டு, ஒரே ஒரு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை. இவ்வளோதாங்க. இதை மட்டும் நம்ம வறுத்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு அடுத்தது அது பொரிஞ்சதும் ஒன்றொன்னா நம்ம போட ஆரம்பிக்கலாம். அரிசி வெடிச்சிக்கிச்சு. இப்போ நம்ம மற்ற பொருட்கள்லாம் ஒன்றொன்னா போடலாம். லவங்கம் நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 2 லவங்கம் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய லவங்கமாக இருந்ததுன்னா 1 போடுங்க போதும். சின்ன துண்டு பட்டை 1 போடுங்க போதும். மிளகு இதை போட்டு ஒரு 2 வதக்கிடுங்க. அடுப்பணலை குறைச்சி வச்சுக்கிங்க. இப்போ மல்லியை போட்டுடலாம். மல்லியை போட்டுட்டு அதையும் ஒரு 2 பரட்டுங்க. இப்போ சோம்பு, சீரகம், பூண்டு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையுமே போட்டு சிம்மில் வச்சு வதக்குங்க. கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிக்கணும். கடைசியாக இறக்கறப்ப கசகசாவை தூவிக்கலாம். கசகசாவை போட்டு ரொம்ப பரட்ட வேணாம். ஒரு 4-5 பரட்டு விடுங்க போதும். ஏன்னா கசகசா கறியிடுச்சுன்னா வாசம் டேஸ்ட்டே வேறு மாதிரி வந்துடும். இப்போ அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டு அதுலேயே இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 1/4 கிலோ தக்காளி பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கிங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதையெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா அடுப்பணலை குறைச்சி வச்சு சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்குங்க. தக்காளி உள்ளார நல்லா வதங்கணும். திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது சாதாரணமாக தக்காளி குழம்பை விட இது இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சோம்னா இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், மசாலா ஐட்டம்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஆறிடுச்சு. இது ஆறின பிறகு இப்போ இதில் தண்ணி ஊற்றி நான் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு கடைசியாக இந்த தக்காளியை போட்டு நான் வதக்க போகிறேன். அதுலேயே ஆட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா தோல் சுருங்கி நல்லா உள்ளார தக்காளி நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆறின பிறகு அதே மசாலாவிலேயே போட்டு கடைசியாக நம்ம அரைச்சிக்கலாம் தக்காளியை. இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இன்னும் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டதும் ஒரு 5-6 வெங்காயம், சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. இதை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா கூடவே இந்த தக்காளியை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளியை போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் போட்டு அதை ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சமாக கழுவி ஊற்றுங்க. நிறையா ஊற்ற வேணாம், சலசலன்னு போயிடும் தக்காளி குழம்பு டேஸ்ட்டுக்கு. ஏன்னா சுண்டணும் நல்லா சுருளை வாங்கிறதுனால தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் டைம் எடுக்கும். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றுடுங்க. இதில் தேவையான அளவுக்கு, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இது நல்லா வெந்த பிறகு நல்லா சுருளை எண்ணெய் கசிகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் அடுப்பணலை குறைச்சி வச்சு சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம இறக்கிடலாம். இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.